ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சோபிஸ் கிச்சன். இன்றைக்கி சோபிஸ் கிச்சனில் என்ன பார்த்துட்ருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. அன்பாக்சிங் வீடியோ என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இண்டஸ் வேலியிலேருந்து ஒரு கடாய் தான் வாங்கியிருக்கேன். சரி, அந்த கடாயை உங்கள்கிட்ட காட்டணுன்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக ஒரு வீடியோ எடுத்தேன். அங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு கடாய். இது ஒரு கேஸ்ட் அயர்ன் கடாய். கேஸ்ட் அயர்ன் கடாய்க்கு இப்போ நிறைய பேர் மாறிட்டாங்க. எனக்கும் ரொம்ப நாளாக இந்த கடாய் வாங்கணுன்னு ரொம்ப ஆசை. வாங்க, இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பராக ஒரு வெல் பேக்கடாக கொடுத்துருக்காங்க இந்த கடாய். பார்த்திங்கன்னா நல்லா பேக்கிங், வெல் பேக்டு அப்படின்னு சொல்லலாம். நல்லா சீசனிங் பண்ணியே வந்திருக்கு. நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அங்கே பாருங்களேன், அவ்வளோ ஷைனிங், சீசனிங் பண்ணியிருக்கு. நம்ம நார்மலாக அயன் கடாயிலெலாம் வாங்கினோன்னா நம்ம அதில் கஞ்ச தண்ணிலாம் ஊற்றி அதை ஒரு 3 நாள் பழகி அப்புறம் நிறைய அதுக்கு ப்ராசஸிங்லாம் இருக்கும். இதுக்கு அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இது நார்மலாக நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சமையல் ரெடி பண்ணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த கடாயில் நான் உங்களுக்கு ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக இது கூடவே நான் இன்க்ளூட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். சூப்பரான கடாய். இதோட ரேட் பார்த்திங்கன்னா 1500. எல்லாருமே இரும்பு கடாய்க்கு மாறிட்டாங்க. அதனால் நம்ம ஜென்ரேஷனை ஹெல்த்தியாக வச்சுக்கணுன்னா நம்ம மாறி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்திங்கன்னா, அந்த கடாயில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்திங்கன்னா, ஒரு மஷ்ரூம் பொட்டேட்டோ மசாலா தான் செஞ்சேன் ஃபஸ்ட்டு வாங்கி. அதனால் இதையும் அது கூட இன்க்ளூட் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அந்த மசாலா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3லேருந்து 4 கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மசாலாஸ்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மல்லித்தூள், 1 ஸ்பூன் பார்த்திங்கன்னா சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடரும் இருக்குது. அதுக்கப்புறம் உப்பு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக நம்மளோட மசாலாஸ்லாம் ரெடியாக இருக்குது. நம்மளுக்கு தேவைப்பட்டால் பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் கேப்சிகம் ஆட் பண்ணலாம் இந்த மசாலாவில். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மஷ்ரூமும் பொட்டேட்டோவும் மட்டும் ஆட் பண்ணுறேன். மஷ்ரூம் பொட்டேட்டோ தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். அதனால் அந்த கடாயை பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணிட்டோடனே எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் இதில் நம்மளுக்கு என்ன ஆயில் தேவையோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஆயில். நீங்கள் தொக்கில் நிறைய எண்ணெய் மிதக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் கூட நான் யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஆயில் ஹீட் ஆகட்டும்னு பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஜீரகம் போடல, வெறும் சோம்பு மட்டும் இன்றைக்கி போட்டிருக்கேன். போட்டு நல்லா பொரியட்டோன்னு வெங்காயத்தை அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தொக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பேஸ் தான் மெயினே. இந்த பேஸ் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும் தான் கண்டிப்பாக. ஆனால் இதை பொறுமையாக நம்ம நிதானமாக நம்ம வதக்கும் போது நம்மளுக்கு ஃபுட்டு நல்லா கிடைக்கும். நம்மளோட எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளுக்கு கிரேவி கரெக்டாக கிடைக்கும். இதில் கொஞ்சமாக நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க ஆனியனில், சீக்கிரமாக வதங்கிறதுக்காக. நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோடனே நல்லா பிங்கிஷாக வரட்டும். அந்த பிங்கிஷாக வரும்போது நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் பாருங்கள், சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா 3 தக்காளியை அதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும். இப்போ இருக்கிற தக்காளி கொஞ்சம் நல்லா வேக வச்சா தான் மேஷ் ஆகுது. நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மேஷ் ஆகட்டும்னு வெயிட் பண்ணுங்கள். பாதி நல்லா குக்கான உடனே, தக்காளி குக்கான உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணும்போது அந்த மசாலா வாசனையோடு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த சீசனிங் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது நான்ஸ்டிக்குன்னு சொல்கிறாங்க இந்த கேஸ்ட் அயர்ன். அதனால் அடி பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம், செக் பண்ணி எப்படி வருதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மசாலா ரெடி ஆகும்போது பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கையும் இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் பேபிகார்ன் போட்டுக்கலாம், கேப்சிகம் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கும் மஷ்ரூமும் போட்டிருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மஷ்ரூம் பார்த்திங்கன்னா
நீங்கள் ஒன்று எடுத்து 4ஆக கட் பண்ணி போட்டதுனால போடலாம். ஆனால் ரொம்ப சுருங்கிடும்ன்றதுக்காக நான் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா நான் இது வந்து சப்பாத்திக்கு தான் செய்கிறேன், அதனால் சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி செஞ்சிட்ருக்கேன். நல்லா கொஞ்சம் வதக்கி விட்ருங்க. அந்த மஷ்ரூம் வந்து கொஞ்சம் சுருங்கி வரும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலாஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுக்கலாம். என்னென்ன மசாலா எடுத்து வச்சுருக்கோம்? மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், நார்மல் சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம், மிளகு, ஜீரகம், உப்பு, இந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்ருங்க. நீங்கள் கரம் மசாலா வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மிளகாப்பொடி வந்து பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதக்கி விட்ருங்க. சூப்பரான இந்த மசாலா பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். நீங்கள் தோசைக்கு நடுவில் வச்சு சாப்பிட்லாம். ப்ரெட் சாண்ட்விச் செஞ்சிங்கன்னா ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சு கூட நீங்கள் சீஸ் போட்டு தடலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில். இதுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா வதங்கிட்டோடனே நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஹாட் வாட்டர் ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்ருங்க. உங்களுக்கு எந்த குவான்டிட்டி, எவ்வளோ குவான்டிட்டி உங்கள் வீட்டில் இருக்கிறாங்களோ, நான் வந்து பார்த்திங்கன்னா இது 4 பேருக்கு தகுந்த மாதிரி வானல் சொல்கிறாங்க. ஆனால் 6 பேர் கூட நல்லா சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது இந்த வானல். பாருங்களேன், ஓரத்தெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே கலந்து விட்ருங்க. நல்லா தண்ணி ஊற்றி, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நல்லா பரப்பி விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக தண்ணிலாம் சுண்டி நம்மளுக்கு அப்படியே தொக்காட்ட கிடச்சிருக்கு. அயன் கடாயில் செய்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா நம்மளுக்கு செவுந்து வரும். நம்மளோட ஃபுட்டு எல்லாமே நம்மளுக்கு இம்யூனிட்டி பூஸ்டிங். அயன் கடாயில் செய்கிறது பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டிங், நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அங்கே பாருங்கள், தொக்கு ஆல்ரெடி சூப்பராக ரெடி ஆகிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா செவுக்கணும், அதனால் நான் அப்படியே வச்சுருக்கேன். நல்லா அடிலாம் நல்லா பிடிக்கலங்க, அடிலாம் பிடிக்காத நல்லா நான்ஸ்டிக் மாதிரியே சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு தொக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நீங்கள் ஆயில் ஓரத்தில் ஊற்றி நல்லா கிளறி விட்டு இறக்கிறதுனால இறக்கலாம். எனக்கு இதை கன்சிஸ்டன்சியே போதுன்றதுக்காக நான் வந்து மல்லித்தழை மட்டும் கொஞ்சோண்டு போட்டு நல்லா கலந்து விட்டு அப்படியே ஆஃப் பண்ணிக்க போகிறேன். சூப்பரான ஒரு மசாலா ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொட்டிக்கு, அதுக்கெலாம் ரொட்டி, சாண்ட்விச், தோசை, இது எல்லாத்துக்குமே இது பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.